for you part the master technical channel. So in the audio recording பாத்தீங்கன்னா வந்து inbuilt micல ஆயிட்டு இருக்கு முன்னாடி phoneல. இதுக்கு முன்னாடி வீடியோல பாத்தீங்கன்னா வந்து என்னோட மைக் வந்து एक्चुअली ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொஞ்சம் தேஞ்சிருச்சு போல பழைய மைக்ல. ஸோ அதனால வந்து முன்னாடி வீடியோவில் வந்து என்னால் ஆடியோ ரெக்கார்டு வந்து லேப்பல் மைக்கில் பண்ண முடியல. அதனால் வந்து ஒரு ஹெட்ஃபோனு கனெக்ட் பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா இல்லைப்பா ஒரு புதுசாக ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி JBLல வந்து ஒரு மாடல் வந்து நான் ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணேன். இங்கே JBLல வந்து CSLM20B இந்த மைக்கோட ரிவ்யூ தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன அன்பாக்சிங் கூட பார்த்துலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோனோட இன்பில்ட் மைக்கில் ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் அன்பாக்சிங்லாம் பண்ணியாச்சு. அந்த ஷார்ட் வந்து ஆட் பண்ணுறேன். அதில் என்னென்ன கண்டென்ட் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பாக்ஸ் JBL ஹார்மன் அப்படின்னு போட்டிருக்கு CSLM20B. இந்த மைக்ரோஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு உங்களுக்கு அமேசான் அவைலபிள் இருக்குது. பின்னாடி பேக் சைடில் இதோட ஃபீச்சர்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. பாக்ஸ் பேக்கிங் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை அமேசான் தரப்புலேருந்து. ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே மறைஞ்சி தான் இருக்குது பாக்ஸு. பட் நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ அந்த பேக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன கண்டென்ட் வந்து பாக்ஸ்க்குள்ளே கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். மேல் சைடில் வந்து இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். ஸோ இது ஓப்பன் பண்ண அப்படின்னா வந்து உள்ளே ஒரு பவுச் இருக்குது, சரிங்களா? பவுச்சு ப்ளஸ் ஒரு பேப்பர் ஒர்க் இருக்குது. பவுச்சோட குவாலிட்டியும் டீசெண்டாக இருக்குது. பேப்பர் ஒர்க்கில் என்ன இருக்குது, இது ஆக்சுவலாக இதோட மேனுவல் நினைக்கிறேன். ஆமாம், இதோட மேனுவல். இந்த மைக் எப்படி யூஸ் பண்ணோம், எதெல்லாம் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மேனுவல் கொடுத்துருக்காங்க போல். ஸோ இந்த மேனுவலில் நீங்கள் வேணும்னா ரீட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக மைக்கோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பவுச் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஏக்கச்சக்க ஸ்டஃப்ஸ் உள்ளே இருக்குது. சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன போவோம், இதை பாக்கெட்டுக்குள்ளே ஒரு 3 கண்டென்ட் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆம்ப்ளிஃபயருக்கெலாம் நம்ம போடுவோம்ல பெரிய பின்னு, மைக் கனெக்ட் பண்ணுற ஒரு பெரிய பின், அது கொடுத்துருக்காங்க. இதில் 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக்லேருந்து இதில் போட்டு நம்ம ஆம்ப்ளிஃபயரில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து LR44 ஒரு பேட்ரி கொடுத்துருக்காங்க. DSLR கேமராவில் யூஸ் பண்ணுறீங்க இந்த மைக் அப்படின்னா பேட்ரி போட்டுட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா விண்ட்ஷீல்ட் கொடுத்துருக்காங்க நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு. அப்புறம் வந்து ஒரு கிளிப்பு கூட கொடுத்துருக்காங்க, ஒயரோட கிளிப்பு. இது வந்து நம்ம ஷர்ட்டில் டிஷர்ட்டில் மாட்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிளிப்பு. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஏன்னா இதுலேயே வந்து நமக்கு ஆக்சுவலாக போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க கிளிப்பு ப்ளஸ் விண்ட்ஷீல்லாம். அது வந்து எக்ஸ்ட்ரா. இது கொஞ்சம் இதாகிடுச்சு அப்படின்னா அது நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒயரோட லென்த் அப்படின்னு பார்த்தோன்னா 6 மீட்டர் இருக்குது ஒயரோட லென்த் இது. அப்புறம் வந்து இதான் வந்து மெயின் யூனிட்டு, இந்த பேட்ரி செக்ஷன். இது 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக். இது வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேயும் போட்டுக்கலாம், DSLR கேமராவும் போட்டுக்கலாம். இது வந்து JBLோட பிராண்டிங் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. கேமரா ப்ளஸ் ஆஃப் அப்படின்னு போட்டு /ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கேமரா அப்போ மாற்றிக்கலாம். இல்லை ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாப்லேயும் பாட்டம்லேயும் மாற்றி நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். கேமரா மோடோ இல்லை ஸ்மார்ட் ஃபோன் மோடோ நம்ம மாற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பேட்ரி கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. த்ரெட்டு இது கொடுத்துருக்காங்க. நம்ம சுற்றினா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேட்ரி கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதில் வந்து LR44 அந்த பேட்ரியை வந்து நம்ம உள்ளே போட்டலாம். பட் வந்து நீங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பேட்ரி போட தேவையில்லை. DSLR கேமரா யூஸ் பண்ணிங்க மட்டும் இந்த பேட்ரி போட்டால் போதும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் சும்மா வீடியோக்காக போட்டிருக்கேன். பட் நான் ரியலாகவே வந்து இந்த பேட்டரியை வந்து நான் கழட்டி வச்சுட்டேன். எனக்கு ஸ்மார்ட் ஃபோனில் தான் ரெக்கார்டிங்கு. ஒயரோட லென்த்து 6 மீட்டர், குவாலிட்டி கூட நல்லா இருக்குது, லென்த்து நல்லா நிறையவே இருக்குது. நீங்கள் அருமையாக ரெக்கார்ட் பண்ணலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் அந்த பாக்ஸில் என்னென்ன வந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சவுண்ட் டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இன்பில்ட் மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு சாம்சங் F41ஓட ஃப்ரண்ட் கேமராவில். இப்போ வந்து நான் வந்து இந்த ஹெட்ஃபோன் ஜாக் வந்து இந்த ஃபோனில் போடுறேன். இப்போ வந்து ஆடியோ எங்கே இருக்குது, ஹெட்ஃபோன் ஜாக்கு கீழ் சைடில் இருக்கா? ஓகே, இப்போ வந்து ஹெட்ஃபோன் ஜாக் போடுறேன். ஆடியோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா JBL மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்க ஆடியோ, சரிங்களா? இப்போ வந்து நான் கனெக்ட் பண்ண உடனே அப்படியே ஸ்விட்ச் ஆயிரும். உங்களுக்கு கேமராவில் வந்து இன்பில்லேருந்து எக்ஸ்டர்னல் மைக் அப்படின்னு சொல்லி எனக்கு காமிச்சிது, ரெக்கார்டிங் ஃப்ரம் எக்ஸ்டர்னல் மைக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விட்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு அப்படின்னு. இப்போ வந்து அடுத்த டெஸ்ட் என்ன அப்படின்னா வந்து அநேகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க மேக்ஸிமம் இப்போ கூட
மேலே சீலிங் ஃபேன் ஓடவே இல்லை. இது வரைக்கும் நான் எடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து மேலே சீலிங் ஃபேனை ஆஃப் பண்ணி தான் எடுப்பேன். ஏன் அப்படின்னா நாய்ஸ் வரும், எனக்கு பேக்ரவுண்டில் ஆடியோவில் வந்து நாய்ஸ் இருக்கும், ஒரு கிளியர் வாய்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து விண்ட்ஷீல்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து நாய்ஸ் வந்து மேக்ஸிமம் ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஹைலைட்டிங் ஃபீச்சராக. நாய்ஸ் நிஜமாகவே ரெடியூஸ் ஆகுதா அப்படின்னா வந்து எனக்கு மெயினாக சீலிங் ஃபேன் ஓடுனா அந்த சவுண்டு வரக்கூடாது. அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இப்போ வந்து திரும்ப ஹெட்ஃபோன் ஜாக்கை கழட்டிட்டு ஃபேன் போடுறேன். ஃபேன் போட்டு நார்மல் ஃபோனில் எப்படி இருக்குது ரெக்கார்டிங் அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப இதை கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து அதை ரிமூவ் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆடியோ ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்குது. சவுண்டு நான் கழட்டிட்டேன் வயரை. இப்போ வந்து ஃபேனை போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி சவுண்டை பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மேலே சீலிங் ஃபேன் போட்டுட்டேன். இப்போ எப்படி இருக்குது சவுண்டு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இன்பில்ட் மைக்ரோஃபோனில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு ஃபோனோட மைக்கில். இப்போ வந்து எடிட்டிங் அப்போ தான் வந்து நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ப்ளூடூத் ஹெட்செட்டில் போட்டால் தான் தெரியும் நாய்ஸ் வருதா இல்லையா, எப்படி இருக்குது வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஃபேன் கரெக்டாக ஓடிட்டுருக்கு மேலே சீலிங் ஃபேனு. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா JBLோட ஹெட்செட் வந்து கனெக்ட் பண்ணுறேன் இந்த ஒயரை. ஸோ நான் இது கனெக்ட் பண்ண உடனே வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மைக்கு ஸ்விட்ச் ஆயிரும் இன்பில்ட்லேருந்து. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது வந்து லேப்பல் மைக் மூலிமா தான் சவுண்டு வந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கும். மேலே வந்து சீலிங் ஃபேன் ஃபுல் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவோட ஆடியோ வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னால இதுக்கப்புறம் வர வீடியோஸ்க்கு நான் ஃபேன் போட்டே வீடியோஸ்லாம் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்திங்களா இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேறு போயிட்டுருக்கு. இருக்கிற சம்மர் சீசனில் காற்று வரதே கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இதில் மேக்ஸிமம் வந்து நாய்ஸ் ரெடியூஸ் ஆயிடுச்சு இது ஃபேன் போட்டு அப்படின்னா வந்து நான் இதுக்கப்புறம் இப்படியே ரெக்கார்டிங் பண்ணலாம். எனக்கு சீரியஸாக தெரியல, நான் சீலிங் ஃபேன் போட்டு டெஸ்ட் பண்ணல. இப்போ தான் கரண்ட்டாக டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் வந்து எனக்கு தெரியும் இதோட கிளாரிட்டி நாய்ஸ் கேன்சல் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, நான் வந்து இதுக்கப்புறமா வந்து டேபிள் ஃபேன் வச்சும் ஒரு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃபோனோட இன்பில்டு மைக்கில் எந்த மாதிரி சவுண்டு வருது டேபிள் ஃபேன் முன்னாடி வச்சா, ப்ளஸ் நான் இதுலேயும் வச்சு காமிக்கிறேன். டேபிள் ஃபேன் முன்னாடி ஃபுல் ஸ்பீடில் வச்சு இதில் எப்படி சவுண்ட் இருக்குது, இன்பில்ட் மைக்கில் எப்படி சவுண்ட் இருக்குது டேபிள் ஃபேனில், அதுவும் வந்து காமிக்கிறேன். அதுவும் பாருங்கள், ஆட் பண்ணிடுறேன் இந்த வீடியோலையே. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோட இன்பில்ட் ஸ்பீக்கரில் ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கு. ஃபேனுக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். ஸோ ஃபோனோட ஸ்பீக்கரில் எப்படி சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபேனில் நாய்ஸ் எப்படி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தான் கேட்கும். ஆக்சுவலாக நான் இது ஷூட் பண்ணும்போது எனக்கு கேட்கல, எடிட்டிங் அப்போ தான் வந்து ஆக்சுவலாக பார்க்கணும். இப்போது வந்து நான் ஹெட்ஃபோன் அந்த பின்னில் வந்து JBLோட மைக்கை வந்து உள்ளே போடுறேன். ஓகே, இப்போ வர சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா JBLோட மைக்கில் வந்து ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்குது லேப்பல் மைக்கில். இந்த சவுண்ட் கிளாரிட்டி எப்படி இருந்தது, இதில் வந்து ஃபோனில் இருக்கிற நாய்ஸை விட இதில் கொஞ்சம் நாய்ஸ் வந்து கம்மியாக இருக்கா, வாய்ஸ் நல்லா கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபோனோட மைக் குவாலிட்டிக்கும் இதோட மைக் குவாலிட்டிக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து எடிட்டிங்கில் கேட்டு பார்க்குறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோலேயே தெளிவாக வந்து பார்க்கலாம் சவுண்ட் எப்படி இருக்குது டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. ஸோ இப்போது அட் ப்ரெசென்ட்டாக சீலிங் ஃபேனோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். பிஃபோர் எப்படி இருந்தது, ஆஃப்டர் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1000 rupeesக்கு உங்களுக்கு கிடச்சிரும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இது பேட்ரி மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பேட்ரி மாடலில் வந்து உங்களுக்கு அதிலே பார்த்துருப்பீங்க மேல் சைடு அந்த பட்டனில் வந்து கேமரா, கீழே வந்து ஸ்மார்ட் ஃபோன். அந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஆஃப் பட்டன் இருக்குது, ஆஃப்/ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு இருக்குது. அப்போது வந்து இது பேட்ரி வந்து மெயின் எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா வந்து நம்ம கேமராவில் கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து பேட்ரி இதில் யூஸ் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணேன், பேட்ரியை ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டு பார்த்தேன். அப்போ கூட வந்து ஃபோனில் ரெக்கார்டிங் ஆச்சு. இப்போ அட் ப்ரெசென்ட்டாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது கூட வித்தவுட் பேட்ரி தான் ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கு. நான் பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸ்மார்ட் ஃபோனுக்கு பேட்ரி யூஸ் இல்லை, ஒன்லி கேமராவுக்கு மட்டும்தான் வந்து பேட்ரி யூஸு. நீங்கள் சப்போஸ் ஸ்மார்ட் ஃபோனுக்காக வாங்குறீங்க இந்த மைக் அப்படின்னா வந்து பேட்ரி தேவையில்லை. சரிங்களா, நீங்கள் வந்து DSLR கேமராவுக்கு போகிறீங்க அப்படின்னா வந்து பேட்ரி அப்போது தேவைப்படும். அப்போது வந்து இந்த DSLR கேமராக்கு ஏற்ற மாதிரி அந்த உனக்கு ஆடியோ அவுட்புட் கொடுக்கறதுக்காக சின்ன ஒரு பேட்ரி இதில் யூஸ் பண்ணுறாங்க. பேட்ரி வந்து இதில் யூஸ் ஆகிருக்கிறது வந்து LR44 பேட்ரி ஆக்சுவலாக. சரிங்களா, இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லைனா வந்து இந்த கிளாக் ஷாப்பில் கூட ஈஸியாக கிடச்சிரும். ஸோ எனக்கு வந்து பேட்ரி தேவைப்படாது, ஏன்னா வந்து நான் ஸ்மார்ட் ஃபோனில் தானே வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிட்டுருக்கேன், ஆடியோ ரெக்கார்டிங்கும் ஸ்மார்ட் ஃபோனில் தான் பண்ணிகிட்ருக்கேன். DSLR கேமரா வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து
இது உங்களுக்கு பேட்டரி மூலிமா யூஸ் ஆகும். சரி, ஓகே. இப்போ வந்து இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டால்பி ஆன் ஆப் யூஸ் பண்ணி ஆக்சுவலாக ரெக்கார்டிங் பண்ணேன். இப்போ வந்து டைரெக்டாக நான் ஃபோனில் போட்டு கேமரா ஆப் மூலிமா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து இப்போது நான் வந்து இன்னொரு தனி ஸ்மார்ட் ஃபோனில் போட்டு இந்த மைக்கை டால்பி ஆன் அந்த ஆப்பில் வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த இன்பில்டு கேமரா ஆப் சவுண்டை விட அது கொஞ்சம் பெட்டராக இருக்கா, இல்லை ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டால்பி ஆன் ஆப் வந்து ஆன் பண்ணிட்டேன். அதில் ஹெட்ஃபோன் ஜாக்கில் கனெக்ட் பண்ணிட்டேன் இந்த மைக்கை. ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டால்பி ஆன் ஆப்பில் தான் வந்து நான் ஆக்சுவலாக ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருந்தேன். பழைய மைக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 rupees தான். அது கம்பெனிலாம் கிடையாது, லோக்கல் பிராண்ட். 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மைக் அது. இப்போ தான் வந்து ஹெட்ஃபோன் ஜாக் அது தேஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், விட்டு விட்டு வருது. பட் வந்து ஒரேடியாக போகல, இந்த வந்து பின் லூஸ் ஆயிடுச்சு. சரி மாற்றிடலாம் அப்படின்காக தான் வந்து இது நான் ஆர்டர் பண்ணேன், JBL மாடலில். ஸோ நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது ஆக்சுவலாக அப்படியே போயாவோட காப்பி. இதே ப்ரைஸில் உங்களுக்கு போயாலேயும் வந்து இதே மாதிரி மைக் இருக்குது, அது அப்படியே காப்பி JBL பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டுத்தையும் கம்பேரிஷன் நான் வீடியோ பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது கொஞ்சம் ஒரு 10% பெட்டராக இருந்தது சவுண்டு. அதனால தான் வந்து இது நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ சப்போஸ் நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணுறீங்க, கண்டென்ட் க்ரியேட்டராக இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான மைக்காக இருக்கும். இதோட ஆடியோ குவாலிட்டி நீங்கள் கேட்கலாம். இப்போ ஃபேன் கரண்ட்டாக ஓடிட்டுருக்கு, டால்பி ஆனில் ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. இப்போ நான் ஃபேன் எதுக்கும் ஆஃப் பண்ணி இதில் ஆப்பில் இன்னும் எப்படி கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேலே சீலிங் ஃபேன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அட் ப்ரெசென்ட்டாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் ஃபேன் ஓடிட்டு இருந்தது, அதுக்கும் இதுக்கும் எதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா, சைலண்ட்னஸ் அப்படின்னு சொல்லி எடிட்டிங் அப்போ தான் தெரியும். உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஆனால் வந்து ஹோல் ரெக்கார்டிங் இப்போது இது அட் ப்ரெசென்ட்டாக டால்பியில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனோட இன்பில்டு கேமரா ஆப்பில் ரெக்கார்டிங் ஆகிட்டு இருந்தது. ப்ளஸ் மைக், இன்பில்டு மைக்லையும் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அது இன்பில்டு ஆப்பில் இதை கனெக்ட் பண்ண இப்போ டால்பி ஆனில் ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கு. ஸோ 1000 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வர்த்து ப்ராடக்ட் தான் இருக்கும். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வர வீடியோஸ் ஃபுல்லாக நான் இதில் தான் வந்து ஆடியோ ரெக்கார்டிங் பண்ண போகிறேன். ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு சவுண்டு கன்ஃபார்மாக இருக்கணும். வீடியோட கிளாரிட்டி இருந்தால் மட்டும் பத்தாது, ஆடியோ குவாலிட்டியும் நல்லா இருக்கணும். நான் போன வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து போன வீடியோவில் செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். எல்லாமே செட் பண்ணி முடிச்சு அப்புறமா ஆடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, விட்டு விட்டு வருது ஆடியோ ரெக்கார்டிங். திரும்ப நான் என்ன பண்ணுறது, வீடியோ பண்ணணுக்காக வந்து ஹெட்ஃபோனை கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த போக்கோட வீடியோ, அப்புறம் வந்து இந்த MI 11 அல்ட்ரா அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஹெட்ஃபோனோட மைக் யூஸ் பண்ணியிருப்பேன். அது ஆக்சுவலாக அப்போ வந்து என்னோடய லேப்பல் மைக் வந்து அந்த பின் லூஸ் ஆகிடுச்சினால வந்து அப்போவே ஆர்டர் பண்ணி இந்த JBL நான் வாங்கிட்டு இப்போது அதில் தான் ப்ரெசென்ட்டாக ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோட கிளாரிட்டி, ஆடியோட கிளாரிட்டி சிமிலராக இருக்கும்னு நினைக்கிறேன். எடிட்டிங் அப்போ தான் எனக்கு தெரியும், உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மெயினாக லைக் பண்ணுங்கள். இந்த லேப்பல் மைக்கை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட Amazon லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் Amazonல தான் வாங்கினேன். நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதில் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.